ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு வழுதி விழா. குழந்தைக்கு சளி பிடிச்சிட்டு ரொம்ப ஒரு மாதிரி சொனங்கி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்யலாம்னா, ஒரு வெத்தலை, ஓமவல்லி இலை, கொஞ்சம் துளசி, இது மூணையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் விட்டு அதையே நல்லா சூடு பெற வேக விடணுங்க. அது கொஞ்சம் கருகாமல் பார்த்துக்கணும். வெந்த பிறகு அதில் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் சூடத்தை அதில் போட்டு சூடானோன்னு இறக்கிடணுங்க. இறக்கிட்டு அதை வடிகட்டி குழந்தைக்கு கை கால் காது மடலில் காதுக்கு பின்னாடி மூக்கில் உறிஞ்ச விட்டு நெஞ்சுக்கு முதுகில் உள்ளங்கை உள்ளங்கால் எல்லா பக்கமும் தேய்ச்சி அப்படியே ரிலாக்ஸாக விட்டோம்னா சளியிலேருந்து ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெத்தலை, ஓமவல்லி இலை, பூண்டு தோல், துளசி இலைங்க. இதை அப்படியே ஆயிலில் காய்ச்ச வேண்டியதாங்க. அதில் வெத்தலை போட்டுக்கலாங்க. அடுத்து துளசி இலையை போட்டுக்கலாம். ஓமவல்லி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய்லாம் வேகட்டும். லைட்டாக நம்ம கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஆயில் எடுத்து அப்படியே லைட்டாக குழந்தைகளுக்கு தேய்ச்சி விட்டோம்னா சளி பிடிக்காதுங்க. சளித்தொழில் கொஞ்சம் ரிலீஃபாக இருப்பாங்க. மூக்கு அடைச்சிருந்தானே மூக்குக்கிட்ட சுவாசிக்க நல்லாயிருக்கும். ஆயில் பிரிஞ்சு வரும். இலை பாருங்க சுருங்கி வச்சுட்டு பாருங்கள். இலை நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட நம்ம ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சின்ன பிஞ்சு பொடிச்சு போட்டுருவோம். ஒரு பரட்டிட்டு எடுத்துடலாங்க. ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம அப்பப்போ வீட்டில் செஞ்சு குழந்தைகளுக்கு நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா சளி தொல்லையிலேருந்து ரிலீஃபாக இருப்பாங்க. இப்போ அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்க. அந்த இலைகள் இதாகி மஞ்சத்தூள் போட்டது, பூண்டு எல்லாமே இதை அப்படியே குழந்தைகளுக்கு அப்ளை பண்ணி விட வேண்டியதாங்க. இவ்வளோதாங்க. இது காய்ச்சியாச்சு. கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கையில் நம்ம கையை பொறுக்கிற அளவுக்கு குழந்தைகளுக்கு சூடாக வைக்கக்கூடாது. லேசாக எடுத்து அப்படியே எல்லா பக்கம் தடவி விடணுங்க. ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி போட்டோன்னா நல்லா சீக்கிரம் சரியாயிடும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.